வணக்கம். இன்னைக்கு ஹெல்தியான கோதுமை முட்டை தோசை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1 கப் கோதுமை மாவுக்கு 1/2 கப் ரவா எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா மிளகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமா ஜீரகம், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 கப் கோதுமை மாவு 1/2 கப் ரவாக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு கப் அளவு தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கிளறுங்க. மாவை நல்லா கெட்டி இல்லாம கிளறி எடுத்துக்கணும். அப்பதான் கோதுமை தோசை நல்லா வரும். இந்த அளவுக்கு மாவு தண்ணியா இருந்தா தோசை நல்லா வருங்க. நல்லா கெட்டி இல்லாம கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 முட்டை நான் எடுத்திருக்கேன். இந்த 2 முட்டையும் இப்ப சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தை இந்த முட்டை கூட இப்ப சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா கருவேப்பிலை பொடி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அப்புறம் கொஞ்சமா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இது கூட இப்ப சேர்த்துக்கலாம். 2 முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கலாங்க. தோசை தவா நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருக்க கோதுமை மாவை இப்படி பரவலா தோசைக்கல்ல ஊத்திக்கலாம். இது கோதுமை தோசைக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு கோதுமை மாவு நல்லா வெந்து வரணுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். முக்காவாசி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த இடத்துல மட்டும்தான் இன்னும் வேகாம இருக்கு. அதுவும் வெந்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த முட்டைய அந்த கோதுமை தோசை மேல பரவலா ஊத்திக்கலாங்க. நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கரைச்சி வச்சிருக்க முட்டைய இது கூட சேர்த்துக்கோங்க. முட்டை எல்லா பக்கமும் பரவலா சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு அப்படியே மேலாக தூவி விட்டுடலாம். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்க ஸ்டவ்வை சிம்லே வச்சிருங்க. அப்பதான் முட்டை ஃபுல்லா பாயில் ஆகி வரும். முட்டை எப்போ பாயில் ஆகி முடியுதோ அப்போ நம்ம தோசையை திருப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பாயில் ஆயிடுச்சு. இப்போ தோசையை நல்லா திருப்பிட்டு ஒரு 1 மினிட் கழிச்சு திருப்பிடலாங்க. அவ்வளோதான், ஹெல்தியான கோதுமை முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. கோதுமை பிடிக்கல அப்படிங்கிறவங்க கூட இந்த கோதுமை முட்டை தோசையை சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.